ஹலோ ஆல், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஐஎஃப்பி டிஷ்வாஷரில் எப்படியெல்லாம் வெசில்ஸ் அடுக்கலாம், எவ்வளோ வெசில்ஸ் அடுக்கலாம் அப்படின்றது ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்ப நிறைய பேர் வந்து டீட்டெயில் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வெசில்ஸ் நான் இங்கே வச்சுருக்கேன். இது வந்து ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்ண வெசில்ஸ் டோட்டலாக வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். இதில் வந்து நான் லைட்டாக ஒரு ரின்ஸ் மட்டும் பண்ணியிருக்கேன். ரொம்ப அடி பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் இந்த பாத்திரம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஐஎஃப்பி டிஷ்வாஷர். ஐஎஃப்பியில் இது வந்து 16 பிளேஸ் செட்டிங்ஸ், 3 ரேக் இருக்கும். கீழே வந்து லார்ஜ் வெசல்ஸ் வைக்கிறதுக்கும், மிடில் வந்து ஸ்மால் வெசல் வைக்கிறதுக்கும், மேலே வந்து ஸ்பூன் ரேக் இருக்கிறதுக்கும் இருக்கும். நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கிளாஸஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கிளாஸஸ்லாம் வந்து மீடியமாக யூஸ் பண்ணது தான், ரொம்ப யூஸ் பண்ணல. ஸோ அதனால் நான் அப்படியே டேரெக்டாகவே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 சாஸ்பேன் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 சாஸ்பேனில் வந்து 2 சாஸ்பேன் இங்கேயும் மேலே ஒரு சாஸ்பேனும் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த ஐஎஃப்பியில் வந்து டிஷ்ஷஸ் வந்து அடுக்கிறது வந்து ஈஸி தான். ஸ்டார்டிங் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம பாத்திரம் வந்து எப்படி இருக்கும்ன்ட்டு நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ ரெகுலராகவே நம்ம வந்து அந்த பாத்திரம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோன்றப்போ நம்ம ஒரு செட்டிங் வந்து நம்ம வந்து ஒரு 15 டேஸில் நம்ம வந்து கண்டிப்பாக கற்றுப்போம். ஸோ அதே மாதிரியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு லைக் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் அடுக்கிறதுக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே மோஸ்ட்லி மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பவுல்ஸ், டிஃபன் பாக்ஸஸ், அப்புறம் வந்து கிளாஸ்வேர், அப்புறம் வந்து சாஸ்பேன்லேருந்து எல்லாமே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாமே வந்து ஸ்பூன்ஸு, அப்புறம் கரண்டி கூட பார்த்திங்கன்னா இங்கே சாப்பாடு பாத்திரம், இப்போ குழம்பு கரண்டி எல்லாமே நான் அங்கங்கே கேப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி தட்டுமே நான் அந்த கேப்பில் வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரேக் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. அந்த சைடில் இருக்க ரேக்ஸ்லேயும் வந்து சப்போஸ் நம்மளுக்கு வெசில் கம்மியாக இருந்தது, நம்ம ஸ்பூன்லாம் அதிலே கூட வச்சுக்கலாம். கீழே பார்த்திங்கன்னா நான் எல்லா பாத்திரத்தையும் இங்கேயே வச்சுட்டேன். நான் பிளேட்ஸ் இங்கே இல்லைன்னு பார்க்காதீங்க. பிளேட்ஸ் எல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிட்ற பிளேட்டை அவங்கவுங்க வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அதனால் சாப்பிட்ற பிளேட்ஸ் இருக்காது. மற்றபடி பாத்திரம், நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம், அப்புறம் லிட்டு, அப்புறம் வந்து நார்மலாக மூடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த பிளேட், அது மட்டும்தான் குட்டி குட்டி பிளேட், அது மட்டும்தான் இருக்கும். அதுவுமே வந்து எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே மட்டும் நான் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ரேக்கில் பார்த்திங்கன்னா ஸ்பூன்ஸ் நான் அடுக்கி வச்சுருக்கேன். எல்லா ஸ்பூன்ஸுமே வந்து நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் அடுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி கத்திங்களும் அடுக்கி வச்சுருக்கேன். கேஸ்கெட்ஸ் வந்து நம்ம இதில் வைக்கக்கூடாது, சும்மா ஒரு வாஷ்க்காக நான் அதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்பேச்சுலா, நியூட்டன் ஸ்பேச்சுலாஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் எல்லா பாத்திரமும் அடுக்கிட்ட பிறகு கீழே இருக்க அந்த ஸ்ப்ரே ஆர்ம்ஸ் மட்டும் நீங்கள் ஒரு தடவை சுற்றி பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு ஸ்ப்ரே ஆர்ம் இருக்கும், அப்புறம் பாத்திரமுக்கு கீழே 3rd ரோவில் வந்து ஒரு ஸ்ப்ரே ஆர்ம் இருக்கும். ரெண்டுமே நம்ம சுற்றி பார்க்கணும். ரெண்டுமே வந்து எந்த பாத்திரத்துலையும் வந்து இடிக்கக்கூடாது. சப்போஸ் இடிச்சிச்சு அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீனாக சுற்றணும். எங்கேயாவது இடிச்சிச்சுன்னா நம்ம வந்து மிஷின் ரன் ஆகும்போது வந்து ஒழுங்காக ஸ்ப்ரே ஆகாது. ஸ்ப்ரே ஆகலைன்னா ஒழுங்காக க்ளீன் ஆகாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பயுமே வந்து வெசல்ஸ் அடக்கிட்ட பிறகு இந்த ஸ்ப்ரே ஆர்ம்ஸை நல்லா சுற்றி விட்டு பார்க்கணும். எப்பயுமே வந்து க்ளீனாக சுற்றணும், எதுலேயுமே டச் ஆகாமல். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஸ்ப்ரே ஆர்ம்ஸ் வந்து நல்லா எங்கேயுமே இடிக்காமல் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட்டு பவுடர் போட்டுற வேண்டியதான். பவுடர் போடுறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு ட்ரை கிளாத் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பவுடர் போட்டுக்கோங்க. எப்பயுமே ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு பவுட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பவுடர் வந்து எங்கேயுமே தேங்காது. அதே மாதிரி ரின்சைடு வந்து ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ நான் இப்போ தான் ரீசெண்டாக ஊற்றினேன், அதனால் நான் இப்போ ஊற்றலை. எப்போ வந்து நம்மளுக்கு வந்து மிஷினில் நோட்டிஃபிகேஷன் காமிக்குதோ, ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அப்போ மட்டும் நம்ம வந்து ரின்சைட் ஃபில் பண்ணால் போதும். ரின்சைட் அந்த கம்பார்ட்மெண்ட்டை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடிடுங்க. டிஷ்வாஷர் மூடியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து 7000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. 7000 சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்யூ. உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம். இன்னுமே நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ஐஎஃப்பி மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மோட்ஸ் இருக்குது. யூஸ்வலாகவே நான் வந்து சூப்பர் 50 மோட் தான் யூஸ் பண்ணுவேன். சூப்பர் 50ல் வந்து நான் போடுற 1 டேக்கு நான் எவ்வளோ நார்மல் வெசல் யூஸ் பண்ணுறோமோ அது வந்து எனக்கு ரொம்ப க்ளீனாக வெசல் க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இன்றைக்கி வந்து நான் நிறைய வெசல் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஹையர் மோட் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆட்டோ 50 to 60 மோட் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 50 to 60 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் வந்து நம்மளுக்கு ஹாட் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணும். ஸோ அது வந்து நல்ல எஃபிஷியண்ட்டாக க்ளீன் ஆகும். அதே மாதிரி இந்த மோடில் வந்து எனக்கு வந்து ஆட்டோ டோர் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் இல்லை. அதனால் நான் வந்து ஆட்டோ டோர் ஓப்பனிங் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ட்ரையும் கொடுத்துருக்கேன். கிடையாது.
நம்மளோட மிஷின் 2.5 hours கழிச்சு முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெசல்ஸ் எல்லாம் நல்லாவே க்ளீனாக ட்ரை அவுட் ஆகிட்டு வந்திருக்கும். டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ்னா, நீங்கள் வந்து இப்போ புது வெசல்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா அது எப்பயுமே ஷைனிங்காகவே இருக்கும், எந்த ஸ்க்ராச்சஸும் இல்லாமல். அண்டு பார்த்தீங்கன்னா ஸ்பூன்ஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்கும். அது டோட்டலாகவே ஸ்டெரிலைஸ் ஆகிருக்கும். பிகாஸ் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறதுனாலவே டோட்டலாகவே வந்து நல்லா ஸ்டெரிலைஸ் ஆகிட்டு வந்திருக்கும். ஆஃப்டர் வாஷ் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் ஸ்டீமில் ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் வெசல்ஸ்லாம் கொஞ்சம் ஹாட்டாகவே இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்க வெசலில் ஜாரில் வந்து இந்த கேப்பில் இருக்க இடத்துல வந்து வாட்டர் ஃபில் ஆகும். அதை மட்டும் நம்ம எடுத்து ஊற்றிட்டா போதும். பட் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க பார்ட் பார்த்திங்கன்னா ஃபுல் ட்ரையில் இருக்குது. நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சிட்டா போதும். முன்னாடி வந்து நான் ஐஎஃபியோட டிஷ்வாஷ் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஃபினிஷ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் ஆகுது. பட் பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி ஒயிட் ஸ்பாட்ஸ் தெரியுது. அந்த ஒயிட் ஸ்பாட்ஸ் மட்டும் எனக்கு வந்துட்டுருக்கு. இது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஐஎஃபியோட டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட் அண்ட் சால்ட் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணியிருந்துச்சு. பட் ஆனால் பார்த்திங்கன்னா இந்த பவுடர் மட்டும் நம்ம அந்த பவுடர் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து கொஞ்சோண்டு ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் தான் நான் வந்து ஃபினிஷ் ப்ராடக்ட் மாறி இருக்கேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்டான வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.